மழைநீர் சேகரிப்பு. இந்திய தேகமே, இந்திய தேசமே, நீ என் சுவாசமே. கிராமப்புறங்கள் முதுகெலும்பாய், மரங்களின் வேர்கள் உன் இருதய தமனியாய். மரங்களின் வேர்கள் உன் இருதய தமனியாய். பசுமை உன் நிரந்தர முகவரி, இன்று வறட்சியை தற்காலிக முகவரி. மனிதமே, காற்றை சுத்திகரிக்கும் மரங்களை நேசி, மனிதநேயம் வளர். மழை நீரை மதி, அன்பை துதி. மரித்து போகும் பிஞ்சு துகள்களின் தாகம் தீர்க்க, மண்ணின் ஈரம் காக்க, விவசாயத்தின் உயிர் காக்க, பசுமை புரட்சியில் சாதனை நிகழ்த்தி, இந்திய வளர்ச்சியின் இமை திறக்க, இந்திய வளர்ச்சியின் இமை திறக்க, மழைத்துளியின் துடிப்பை சேகரி பூமியின் வயிற்றில். மழைத்துளியின் துடிப்பை சேகரி பூமியின் வயிற்றில். கவிதை வி.எம். ஜெயந்தன்.